வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுமதிஸ் கிச்சனில் நல்ல ஹெல்த்தி ட்ரிங்க் செம்மையான ஜூஸ் பார்க்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கேரட் ஜூஸ் தான். நான் கேரட்டு 3 எடுத்திருக்கேன். ஒரு லெமன் தான் போடுவேன். ஒரு லெமன் எடுக்கும்போது சேர்த்து எடுத்துட்டேன். அதை நம்ம மேலே இருக்கிற நல்லா கழுவிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். லெமனில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு புழிஞ்சிட்டு வரேன். அது கூடயேவும் நான் நாட்டு சர்க்கரை கொஞ்சமும் சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைனாலும் சேர்த்துக்கலாம், சர்க்கரைனாலும் சேர்த்துக்கலாம், தேன்னாலும் கலந்துக்கலாம். நான் அந்த லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தேன். ஐஸ் க்யூப்ஸு இது பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அதில் ஒரு ஸ்பூனு பாதாம் பிசின் சேர்த்துட்டு நான் கேரட்டை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு புழிஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் விட்டுக்கலாம். ரொம்ப விடாதீங்க, புளிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா நம்ம உடம்பு ஹெல்த் நல்லாயிருக்கும். கேரட் கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லதுங்க. லெமனும் அவ்வளோ நல்லது. பாதாம் பிசின் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். இன்னும் அக்னி நட்சத்திரம் மாதிரி தான் வெயில் அடிச்சிட்ருக்கு. அதனால தான் இன்றைக்கி நான் இந்த மாதிரி லஞ்சுக்காக தக்காளி சாதம் செஞ்சுருந்தேன். அந்த லஞ்சு கூட நம்ம இதை சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே பாதாம் பிசின் ஊற வச்சுட்டேன். இப்போ மத்தியானம் இது மாதிரி செஞ்சு ஜூஸ் போட்டு லஞ்சோடு நாங்கள் சேர்ந்து இது குடித்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. கேரட் அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அவ்வளோ திரும்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நிஜமாகவே கேரட் அவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம கேரட் பொரியல் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஜூஸும் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சுமதிஸ் கிச்சனுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்னும் தொடர்ந்து ஒவ்வொரு ஜூஸாக நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.